Hi, hello and welcome to Sizzling Vidya YouTube channel. So, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா டிஷ்வாஷரோட ரிவ்யூ அண்ட் யூசேஜ். ஸோ நான் வந்து ஒரு 1 இயரா டிஷ்வாஷர் யூஸ் பண்ணுறேன் அண்ட் இது வந்து Bosch 12 பிளேட்ஸ் செட்டிங் டிஷ்வாஷர். ஸோ டிஷ்வாஷரை எப்படி யூஸ் பண்ணோம், எப்படி லோட் பண்ணோம், அதோட அவுட்புட் எப்படி இருக்குது, இது மாதிரி பலதர விஷயங்கள் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு பார்ட் 1 வீடியோ. ஸோ இதோட பார்ட் 2 வீடியோ வந்து இன்னும் FAQs ஆன் டிஷ்வாஷர்னு ஒன்று வருது. ஸோ இந்த வீடியோட கண்டினியூஷனாக மறக்காம நீங்க FAQs ஆன் டிஷ்வாஷரையும் பாத்துருங்க. ஸோ ஓவராலா உங்களுக்கு எல்லா டவுட்ஸுமே கிளியர் ஆயிடும் டிஷ்வாஷரை பத்தி. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். ஸோ இதுதான் Bosch 12 பிளேட் செட்டிங் டிஷ்வாஷர், ஒயிட் கலர். ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியில் பேனல்ஸில் என்னெல்லாம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஸோ எக்ஸ்ட்ரீம் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா சைலன்ஸ்னு எழுதியிருக்கு. ஸோ வாஷ் பண்ணும்போது எந்த விதமான நாய்ஸும் வராது நமக்கு வெளில. பின்ன நெக்ஸ்ட்டு வந்து பவர் ஆன் ஆஃப். பின்ன அதுக்கப்புறம் ஒரு 3 பேசிக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப எக்கனாமிக்கலாக வாஷ் பண்ணோன்னா வேரியோ ஈக்கோ. செகண்ட் வந்து ஹாஃப் லோட், கம்மி பாத்திரம்னா ஹாஃப் லோட் போட்டுக்கலாம். பின்ன எக்ஸ்ட்ரா ட்ரை, நார்மலாக ட்ரை பண்ணுறதை விட எக்ஸ்ட்ரா ட்ரை பண்ணோன்னா எக்ஸ்ட்ரா ட்ரை ஆப்ஷன். 6 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. இன்டென்சிவ் கடாய், எக்ஸ்பிரஸ் ஸ்பார்க்கிள், ஆட்டோ, ஈகோ, குவிக் அண்ட் ப்ரீரின்ஸ். அதுக்கப்புறம் நடுவில் வந்து வாட்டர் லெவல், சால்ட் லெவல் அண்ட் ரின்ஸ் சைடுக்கான இண்டிகேஷன் பேனல் இருக்குது, டிஸ்பிளே பேனல். பின்ன அதுக்கப்புறம் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. ஸோ இந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் வச்சு சால்ட்டோட வாட்டர் ஹார்ட்னஸ், ரின்ஸ் சைடெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பட்டன். ஸோ இப்போ டிஷ்வாஷர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இந்த டோர்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கிற 6 வாஷ் ஆப்ஷன்ஸோட எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இன்டென்சிவ் கடாய்னா 70 டிகிரிஸில் வாஷ் பண்ணும், எக்ஸ்பிரஸ் ஸ்பார்க்கிள்னா 65 டிகிரிஸில், ஆட்டோனா 45 to 65ல, பின்ன ஈகோனா 50 டிகிரிஸ், குவிக்னா 45, பின்ன ப்ரீரின்ஸ். ஸோ இதில் எந்த விதமான கன்ஃபியூஷனுமே நமக்கு வராது. ஏன்னா கிளியராக அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே டோர்லேயே நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் டோர் ஓப்பன் பண்ண போது இந்த ஆப்ஷன்ஸ்க்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் நம்பர், பின்ன Bosch அதெல்லாம் இருக்குது. பின்ன இது ஒரு 1 இயராக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டோர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி, பின்ன உள்ளேயும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி அண்ட் 2 ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரேக் வந்து டிப்பிக்கலாக நம்ம சின்ன சின்ன கப்ஸ் எல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அண்ட் அது கீழே வந்து ஒரு ஸ்ப்ரே ஆர்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன டம்ளர்ஸ், கப்ஸ் எல்லாம் போடுறதுக்கு வந்து இந்த டாப் ரேக்கை யூஸ் பண்ணுவோம். பின்ன பாட்டம் ரேக் வந்து மெயினாக வந்து பிளேட்ஸு, பின்ன பெரிய பெரிய குக்கர், கடாய் அது மாதிரிலாம் வாஷ் பண்ணுறதுக்கு தான் இந்த பாட்டம் ரேக் யூஸ் பண்ணுறோம். ஸோ அவங்களே ஒரு ஃபிக்ஸட் பிளேட்டுக்கான ஒரு ரேக் கொடுத்துருக்காங்க. அது தவிர நமக்கு வேணும்னா அந்த அட்ஜஸ்டபிளான சைடில் வந்து அதை பிளேட் ரேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் குக்கர் பிளெயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாட்டம் ரேக்கை அப்படியே ஃபுல்லாகவே வெளியில் வந்துடும். இந்த டாப் ரேக்கையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பின்ன இந்த ரேக் எடுத்துட்டு ஸோ தட் இந்த பாட்டம் போர்ஷன் கிளியராக உங்களுக்கு தெரியுங்கிறதுனால. ஸோ கீழேயும் ஒரு ஸ்ப்ரே ஆர்ம் இருக்கு. ஸோ இது இப்படி தான் ஃபாஸ்ட்டாக சுற்றும். பின்ன அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சால்ட் ரீஃபில் பண்ணுறதோட ஒரு செக்ஷன் அது. ஸோ வாட்டர் ஹார்ட்னஸ்ஸை, ஹார்ட் வாட்டரை பேசிக்லி சாஃப்ட் வாட்டராக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணும். ஸோ அதுக்காக தான் இந்த சால்ட் போடுவோம். ஸோ பார்க்குறதுக்கு வந்து நம்ம நார்மல் கல்லுப்பு மாதிரி இருக்கும், பட் ஆனால் வந்து அது ஒரு டிஷ்வாஷர் சால்ட் அப்படி சொல்லுவாங்க. இந்த சென்டரில் தான் வந்து ஏதாவது ஃபுட் பார்ட்டிகல்ஸ், ஏதாவது கருவேப்பிலை அது மாதிரி ஏதாவது இருந்தால் இதில் கலெக்ட் பண்ணிக்குவோம் அது. ஸோ இதையும் நம்ம ஒரு 10-15 டேஸ் ஒன்ஸ் எடுத்து வாஷ் பண்ணோம். இந்த ஏரோஸ் மீட் ஆனால் தான் இது கரெக்டாக லாக் ஆன மாதிரி அர்த்தம். ஸோ சைடில் பின்ன பேக்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி தான். ஸோ கிளீனிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸி இதில். இப்போ நம்ம செகண்ட் ரேக்கை உள்ளே வச்சிடலாம். ஸோ இந்த டோரில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று வந்து ரின் சைடு போடுற ஸ்லாட்டும், இன்னொன்று வந்து டிட்டர்ஜென்ட் போடுற சால்ட்டும். இப்போ லஞ்ச் முடிச்சுட்டு இவ்வளோ பாத்திரம் இருக்குது எனக்கு. ஸோ இதை தான் நான் வந்து இப்போ டிஷ்வாஷரில் லோட் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ டிஷ்வாஷர் கூட இந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் வரும். ஸோ இதில் இந்த ஸ்பூன்ஸ் அண்ட் லேடில்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். ஆர் இந்த டாப் ரேக்கில்
ஒரு ஃபோல்டபிள் அட்டாச்மெண்ட் இருக்குது, அதுலேயும் போட்டுக்கலாம். ஸோ நிறைய இருந்தால் இந்த அட்டாச்மெண்ட் போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அந்த டாப் ரேக்லேயே போட்டுடலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம கடகடன்னு எல்லா டிஷ்ஷஸையும் லோட் பண்ணுவோம். ஸோ பிளேட் ரேக்கில் வந்து நான் ஆஸ் யூஷுவல் நம்ம சாப்பிட்ட பிளேட்ஸ் எல்லாத்தையும் லோட் பண்ணுறேன். நம்ம வாஷ் பண்ணி தான் போடணும்னு இல்லை, நான் வந்து அப்படியே சிங்க்லேருந்து அப்படியே தான் எடுத்து லோட் பண்ணுறேன். பட் நம்ம பார்த்துக்க வேண்டியது வந்து கருவேப்பிலை அது மாதிரி வேறு ஏதாவது சங்க்ஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் அது மாதிரி இருக்கிறத மட்டும் போட்டுக்கலாம். இது வந்து ஸோ இது கஞ்சி வடித்த பாத்திரமும் அண்ட் பால் காய்ச்சின பாத்திரமும். ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்தீங்க. ஸோ இது மாதிரி பெரிய பெரிய வெசல்ஸ் இது எல்லாத்தையுமே நான் கீழ் ரேக்கில் லோட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் சின்ன சின்ன மூடி வைக்கிற பிளேட்ஸு, பின்ன கப்ஸு, டம்ளர்ஸ், சின்ன ஐட்டம்ஸ் எல்லாமே டாப் ரேக்கில் லோட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு டிஷ்வாஷர் வாங்கி லோட் பண்ணும்போது கப்பை லெஃப்டில் வைக்கணுமா, டம்ளரை ரைட்டில் வைக்கணுமான்னு அவ்வளோ புரியாமல் இருக்கும். பட் நம்ம வச்சு வச்சு பழகுந்தோறும் நமக்கு நம்ம வீட்டு பாத்திரம் சைஸும் நமக்கு கரெக்டாக தெரியும். ஸோ ஓகே, இந்த டம்ளர்ஸ்னால் இந்த ரோவில் கரெக்டாக இருக்கும், இந்த கப்ஸ்னால் இந்த சைடில் கரெக்டாக இருக்கும், நம்மளே வந்து ஒரு லாஜிக்கில் அரைவ் ஆகிடுவோம். ஸோ நான் இந்த ரைட் சைட் கார்னர் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக இந்த கரண்டி அதெல்லாமே டீ வடிகட்டி இதெல்லாம் போட்டுட்ருக்கேன். பின்ன இந்த ஃபோல்டபிள் ரேக்கில் வந்து ஸ்பூன்ஸ் எல்லாத்தையும் நான் லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் இப்போ குக்கர் லிட்ஸை லோட் பண்ண போகிறேன். ஸோ கேஸ்கெட்டை தனியாக கழட்டிட்டும் போடலாம், ஒரு அப்படியேவும் நீங்கள் போடலாம். ஸோ இப்போ பருப்பு எதாவது டைரெக்டாக வச்சா நான் கேஸ்கெட்டை கழட்டிட்டு போடுவேன். ஆர் உள்ளே ஏதாவது பாத்திரம் வச்சுட்டு குக்கரை வச்சுருந்தேன்னா ஜஸ்ட் நான் அப்படியே கேஸ்கெட்டோடே போட்டுருவேன். ஸோ அது வந்து உங்கள் விருப்பம். ஸோ விசிலு எல்லாமே நான் மோஸ்ட்டாகவே எல்லாத்தையுமே அப்படியே போட்டுடுவேன் டிஷ்வாஷருக்குள்ளே. ஸோ சப்போஸ் உங்களுக்கு எல்லா பாத்திரத்துக்குள்ளேயும் அந்த ஸ்ப்ரே ஆம்லேருந்து தண்ணி நல்லா படற மாதிரி நம்ம கமுத்தி வைக்கணும். ஸோ சப்போஸ் எதுலையாவது உங்களுக்கு படாது, அப்படி ஓவர்லேப் ஆகிட்டு இருந்துச்சுன்னா தண்ணி படாமல் அது ஒழுங்காக வாஷ் ஆகாது. ஸோ அதனால நம்ம அரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் ஒரு பெர்மியூட்டேஷன் காம்பினேஷனில் இப்படி வச்சு அப்படி வச்சு நம்ம பார்த்தோன்னா ஒரு லாஜிக்கில் எல்லாமே மோஸ்ட்டாக ஃபிட் ஆகிடும். ஸோ இப்போ எல்லாத்தையும் லோட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ டாப் ரேக் பாட்டம் ரேக் ரெண்டுமே ஃபுல்லி லோடட். இப்போ நான் வந்து இந்த ஃபினிஷ் டிட்டர்ஜென்ட்டை நான் அதுக்குள்ளே டிட்டர்ஜென்ட் ஸ்லாட்டில் போட்டுட்ருக்கேன். ஸோ அவங்க கொடுத்துருக்கிற லிட்டுக்கு ஒரு ஹாஃப் அ லிட் வந்து ஒரு வாஷுக்கு ஓகேவாக இருக்கும். அண்டு இப்போ ரின்ஸ் சைடு வந்து எப்போ இண்டிகேஷன் காமிக்குதோ அப்போ ஃபில் பண்ணால் போதும், ஒரு வாஷுக்கும் ஃபில் பண்ண தேவையில்லை. ஸோ அதையும் போட்டுட்டு இப்போ மூடிட்டு நம்ம வந்து பவரை ஆன் பண்ணிவிட்டு, நான் வந்து இன்டென்சிவ் கடாயில் தான் மோஸ்ட்டாகவே ரன் பண்ணுவேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் அது மாதிரி போட்டுக்கலாம். ஸோ ஆட்டோ, ஈகோ ஆர் இன்டென்சிவ் கடாய் மோஸ்ட்டாக அப்படி போடுவேன். எக்ஸ்பிரஸ் ஸ்பார்க்கிள் வந்து நிறைய கிளாஸ் வெசல்ஸ்க்கும், பின்ன குவிக்காக வேணும்னா நம்ம குவிக் 30 மினிட்ஸ்க்குள்ளே சைக்கிள் முடிஞ்சிடும். பின்ன ப்ரீ ரின்ஸ் ரொம்ப ஏதாவது சோக்காய் ரொம்ப டஃப்பான இது இருந்ததுன்னா ப்ரீ ரின்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் ட்ரை ஆகிடுதுன்னா கூட ப்ரீ ரின்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் சைக்கிளில் போடுறோம். ஸோ நான் பை டிஃபால்ட் இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சூஸ் பண்ணுறேன், இன்டென்சிவ் கடாய். அதுக்கு முன்னாடி இந்த ஈகோ பட்டனையும் ஸ்டார்ட் பட்டனையும் சேர்த்து பிடிக்கும்போது இந்த சால்ட் லெவல் அப்படி 5, 6 அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான இது வரும். அதே மாதிரி நம்ம ரின்ஸ் சைட் செட்டிங்கையும் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த சால்ட் வாட்டர் எதுக்குன்னா நம்ம ஹார்ட்னஸை பொறுத்து நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ உங்கள் ஹார்ட் வாட்டர் ஜாஸ்தி அப்படின்னா நம்ம ஜாஸ்தியே சால்ட் லெவல் வைக்கணும். ஏன்னா அது ஜாஸ்தி சால்ட் கன்சியூம் பண்ணும் சாஃப்ட் ஆக்கிறதுக்கு வாட்டரை. சாஃப்ட் ஆக்கின அப்புறம் தான் அது வந்து வாஷ் பண்ணும். ஸோ இப்போ இது 1 hour 30 minutes சைக்கிள் இந்த இன்டென்சிவ் கடாய்ங்கிறது. ஸோ ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. ஸோ பேசிக்காகவே நம்ம டிஷ்வாஷர் யூஸ் பண்ணுறோன்னா இந்த 3 பொருட்கள் தேவை, அதாவது டிட்டர்ஜென்ட்டு, ரின்சைடு, பின்ன சால்ட்டு. ஸோ இது 3மே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 rupees உள்ளே வரும், உங்களுக்கு ஒரு 900 odd அப்படி வரும். ஸோ இது வந்து குட் ஃபார் மந்த்ஸ் டைம். இப்போ வந்து நாங்கள் வந்து ஃபேமிலி ஆஃப் 3, 2 adults and 1 child, அண்ட் 2 லோடு போடுவேன் ஒரு நாள். ஸோ அதுக்கு வந்து எனக்கு வந்து இது 1 monthக்கு வரும். ஸோ திஸ் இஸ் குட் இனஃப். இப்போ நீங்கள் பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்க, நிறைய வாட்டி இன்னும் ரன் பண்ணுவீங்கன்னா, நிறைய 3 சைக்கிள் 4 சைக்கிள் போடுவீங்கன்னா மேபி இது உங்களுக்கு half a month or 20 daysக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ வேறு நிறைய பிராண்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. பட் பாஷ் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃபினிஷ் தான்.
ஸோ அதனால நான் இந்த ஃபினிஷோட தான் யூஸ் பண்ணுறேன். இது மூணும் நீங்கள் காம்போவாக வாங்கும்போது அமேசானில் உங்களுக்கு வந்து இன்னும் கம்மியாக இருக்கும். தனித்தனியாக வாங்கினா மேபி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக அமேசான் பிற பிக் பாஸ்கெட் இது மாதிரி சைட்ஸில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. டிட்டர்ஜென்ட், ரின்சைட், சால்ட். ஸோ இது மூணும் நீங்கள் அமேசானில் மேபி மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரியும் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் இன்னும் எக்கனாமிக்கலாக இருக்கும் நீங்கள் ரெகுலராக அதுலேருந்தே வாங்கும்போது. ஸோ சப்ஸ்கிரிப்ஷன் போடும்போது மறக்கவும் மாட்டோம், நம்ம திருப்பி ஆர்டர் பண்ணுறதுக்கு தானாக வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் வந்து 1 hour 6 minutes பாக்கி இருக்குது. ஸோ ஒரு 25 minutes கிட்ட ஓடி இருக்குது. பட் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் ஒரு வெசலை போட மறந்துட்டேன். ஸோ அதனால நான் ஸ்டாப் பண்ணி நடுவில் வந்து ரீலோட் பண்ணுறேன். ஸோ ஒரு சின்ன ஸ்பூனு இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ ஒரு கப்பும் ஒரு சின்ன ஸ்பூனும். ஸோ நான் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து இதை ரீலோட் பண்ணுறேன் நடுவில். ஸோ நீங்கள் திறக்கும் போது பயங்கர ஸ்டீமாக இருக்கும். ஸோ உங்கள் முகத்தை கிட்ட வச்சுக்காம நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ ரீலோட் பண்ணிவிட்டு நான் திருப்பி ரேக்கை உள்ளே புஷ் பண்ணிவிட்டு மூடிட்டு ஸ்டார்ட் பண்ணினா அது எங்கே ஸ்டாப் ஆச்சோ அங்கேருந்தே கண்டினியூ ஆகும். ஸோ பவர் ஏதாவது கட் ஆச்சுன்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது எங்கே ஸ்டாப் ஆச்சோ பவர் வந்த அப்புறம் அதே இடத்துலேருந்து ரெஸ்யூம் பண்ணிக்கும். இப்போ நம்ம 1.5 hours சைக்கிள் முடிஞ்சிடுத்து நம்ம ஓப்பன் பண்ண போது இப்படி தான் இருக்குது பாருங்கள். எல்லா டிஷ்ஷஸும் சூப்பராக பளபளன்னு க்ளீனாக வாஷ் பண்ணியாச்சு. ஸோ ஒரே ஒரு இதுனா இப்படி நம்ம கமுத்தி வைக்கும்போது இது மாதிரி எங்கே வாட்டர் தங்குமோ, அதாவது இது மாதிரி மிக்சி ஜாருக்கு அடியில், பின்ன குக்கரோட அந்த ஹேண்டிலோட உள்ள அது மாதிரி ஏதாவதுல வாட்டர் தங்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஒரு நார்மல் கிளாத்தோ டிஷ்யூ பேப்பரோ வச்சு வைப் பண்ணி அப்படியே எடுத்து நம்ம ரேக்கில் வச்சுக்கலாம். பாருங்கள் உள்ளே எவ்வளோ க்ளீனாக பல ஸ்பார்க்லிங் க்ளீனாக இருக்குது. ஸோ இந்த பவுல் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஷைனியாக எவ்வளோ சூப்பர் க்ளீனாக இருக்குது. இவ்வளோ ஃபினிஷ் வந்து நம்ம கையில் வாஷ் பண்ணால் கூட வாட்டர் மார்க்ஸோடு இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணி இப்படி உங்கள் பாத்திரம்லாம் நல்ல ஷைனோட வெளில வரும். ஸோ நான் இப்போ கீழே இருக்கிற இதில் வெசலையும் எடுத்து காட்டுறேன். இதுதான் என்னோட பால் பாயில் பண்ண பாத்திரம். ஸோ அது பாருங்கள் ஒரு சின்ன இது கூட நான் ரீஸ்க்ரப் பண்ண வேண்டி வராமல் அவ்வளோ க்ளீனாக வந்துடுது. இப்போ ஒரே ஒரு இது என்னென்னா, நீங்கள் அதே பால் பாத்திரத்தை ஒரு 4 வாட்டி 5 வாட்டி ரீஹீட் பண்ணி போடும்போது உங்களுக்கு இந்த அவுட்புட் கிடைக்காது. ஏன்னா பால் வந்து நல்லா கொஞ்சம் சைட்லலாம் கொஞ்சம் லைட்டாக அந்த பாத்திரத்தில் கருகின மாதிரி ஆயிருக்கும். ஸோ அப்படி பண்ணாமல் நீங்கள் ஜஸ்ட் 1 time ஒரு பால் பாயில் பண்ண பாத்திரம் யூஸ் பண்ணிங்கன்னா அது அப்படியே சூப்பராக க்ளீன் ஆகிடும். ஸோ பாருங்கள் இந்த கிளாஸ் லிட்டெல்லாம் எவ்வளோ ஒரு பர்ஃபெக்ட் க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஒரு வாட்டர் மார்க்கு கூட இல்லை, ஒரு ஸ்டெயின் கூட இல்லாமல் அவ்வளோ கிளியர் கிளாஸாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம நார்மல் சாப்பிட்ட பிளேட்டு. பாருங்கள் எவ்வளோ ஸ்பார்க்லிங் க்ளீனாக வந்திருக்குன்னு. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக நான் எல்லா பாத்திரத்தையும் ஒன்றா எடுத்து காட்டுறேன் அதோட அவுட்புட் எப்படி இருக்குது. ஏன்னா நீங்கள் லோட் பண்ணும்போது பார்த்தீங்க எப்படி இருந்ததுங்கிறது. யூஸ்வலாக இந்த டீ வடிகட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம கையால் வாஷ் பண்ணாலும் ஒரு ப்ரௌனிஷாகவே இருக்கும். ஆனால் டிஷ்வாஷரில் போடும்போது எப்போவுமே டெய்லியே புதுசு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான் இதோட ஒரு பிக்கெஸ்ட் அட்வான்டேஜ். எவ்வளோ புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இப்படி தாங்க டிஷ்வாஷர் யூஸ் பண்ணோம். ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் டிஷ்வாஷர் வாங்க பிளான் பண்ணுறீங்கன்னா இதோட பார்ட் 2 வீடியோவாக FAQs ஆன் டிஷ்வாஷர்னு வருது. ஸோ உங்களுக்கு டிஷ்வாஷர் பற்றின எல்லா டவுட்ஸுமே அதில் கிளியர் ஆகிடும். இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சிஸ்லிங் வித்யா யூடியூப் சேனலுக்கு. ஸோ உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் பை பாய்.